அன்புள்ள முயல். ஒரு பசுமையான காட்டில் ராமு என்ற ஒரு சிறிய முயல் வாழ்ந்து வந்தது. ராமு மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தாலும் பிற விலங்குகளின் துயரத்தை கவனித்தது. மழைக்காலம் தொடங்கியது. ஒரு சிறிய அணில் ஒன்று பசியால் வாடியது. அப்பொழுதே எதிர்பாராமல் ராமு அந்த வழியாக வந்தது. ராமு கேரட் தராமல் மெதுவாக வழியில் நடக்கத் தொடங்கியது. அப்பொழுது அணிலும் ராமுவுடன் கேரட் தருமா என்று எதிர்பார்த்து பின்தொடரும். ராமு கேரட் கொடுக்காமல் ஓடியது. அன்றரவே ராமு வழியில் விழுந்து காலில் காயமடைந்தது. அப்போது அதே அணில் சிறிதும் யோசிக்காமல் ராமுவுக்கு இலைகள் கொண்டு வந்து உதவியது. அதே தக்கம் ராமு மானிலோட்டக்காக யாராம் அவர்கள் நாமக்கும் உதவுவார்கள் என்று உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து முத்து எல்லா விலங்குகளிடமும் அன்பாகவும் கருணையோடும் நடந்து கொண்டது. நெறி அன்பும் கருணையும் காட்டினால் அதே அன்பு நமக்கு மீண்டும் திரும்பும். அன்புள்ள முயல். ஒரு பசுமையான காட்டில் ராமு என்ற ஒரு சிறிய முயல் வாழ்ந்து வந்தது. ராமு மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தாலும் பிற விலங்குகளின் துயரத்தை கவனித்தது. மழைக்காலம் தொடங்கியது. ஒரு சிறிய அணில் ஒன்று பசியால் வாடியது. அப்பொழுதே எதிர்பாராமல் ராமு அந்த வழியாக வந்தது. ராமு கேரட் தராமல் மெதுவாக வழியில் நடக்கத் தொடங்கியது. அப்பொழுது அணிலும் ராமுவுடன் கேரட் தருமா என்று எதிர்பார்த்து பின்தொடரும். ராமு கேரட் கொடுக்காமல் ஓடியது. அன்றரவே ராமு வழியில் விழுந்து காலில் காயமடைந்தது. அப்போது அதே அணில் சிறிதும் யோசிக்காமல் ராமுவுக்கு இலைகள் கொண்டு வந்து உதவியது. அதே தக்கம் ராமு மானிலோட்டக்காக யாராம் அவர்கள் நாமக்கும் உதவுவார்கள் என்று உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து முத்து எல்லா விலங்குகளிடமும் அன்பாகவும் கருணையோடும் நடந்து கொண்டது. நெறி அன்பும் கருணையும் காட்டினால் அதே அன்பு நமக்கு மீண்டும் திரும்பும்.